Yes. So இன்னைக்கு நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஸோ அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து என்னோட கஸ்டமர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக நான் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஆர்டர் பண்ணிட்டேன். சரிங்களா. ஸோ மொத்தம் பேக்கேஜ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வந்து ஒரு கேம் பேக்கேஜ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா. ஸோ நான் அதுக்காக சரிங்களா. ஸோ உங்களுக்கு ஏதாவது டேமேஜ் அந்த மாதிரி எதுவும் இருக்காது இருந்தால் கூட நம்ம ட்ரை பண்ணி எடுத்துக்க முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு என்ன சொல்றது கம்ஃபர்டபுளான ஒரு சேஃபான ஒரு பேக்கேஜிங் தான் இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பாருங்க. ஸோ நான் ஆர்டர் பண்ணிருக்கிறது வந்து ஹேர் ஆயில். சரிங்களா. ஸோ ஹேர் ஆயில் சரி மாதிரி ஹாட் ஆயில். சரிங்களா. ஸோ இந்த ஹாட் ஆயில் எல்லாமே வந்து கஸ்டமர்ஸ் கேட்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். சரிங்களா. ஸோ ஒரு ஹேர் க்ரோத் ஆகணும் அப்படின்னா தாராளமாக ஹாட் ஆயில் யூஸ் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி இருக்கும் நம்ம பாடி கிரீம் வந்து நான் ஒரு பெரிய பேக்கேஜ் ஸோ இது வந்து ஆஃபர் இருக்கா. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ப்ரைஸ்லாம் இருக்கும். ஒரு பாடி லோஷன் கேட்குது அப்படின்னா அந்த சூப்பராக வந்து இந்த பாடி கிரீம் எடுத்துக்கலாம். சரிங்களா. ஸோ கஸ்டமர் கேட்கறதுக்காக நம்ம ஹேர் ஆயில் எல்லாமே நான் எடுத்துருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஒன்று வரும். ஸோ அந்த அண்ணா வந்து பிளாக் ஸோ பிளாக் வந்து வரணும் நினைக்கிறீங்க. இந்த நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்க முடியும். சரிங்களா. ஸோ அதனால் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ பாருங்க ஹேர் ஆயில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு எல்லாமே கஸ்டமர் காட்டு. சரிங்களா. ஸோ அதே மாதிரி பாருங்க ஹாட் ஆயில் வந்து 10 வாட்டி கேட்குறாங்க. பிகாஸ் கஸ்டமர் வந்து வீக்லி ஒன்ஸ் ஹேர் ஆயில் யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு ஹேர் க்ரோத் உங்களுக்கு நீங்கள் பார்க்க முடியும். சரிங்களா. ஸோ அதே மாதிரி வந்து நமக்கு இதுதான் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ப்ராடக்ட். சரிங்களா. ஸோ எல்லாமே நான் வந்து ஜஸ்ட் 2000 கூட வராது. ஸோ அந்த மாதிரி தான் 1500 தான் பே பண்ணி எடுத்துருக்கேன். ஸோ வந்து நம்ம ஆனந்த் பாடி கிரீம் அந்த ஆஃபரில் ஜஸ்ட் 68 rupees தான் நான் பே பண்ணி எடுத்துருக்கேன். ஸோ இந்த அந்த பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 240 rupees எடுத்துருக்கேன். ஹேர் பார்த்தீங்கன்னா 167 rupees நான் ஹேர் பர்ச்சேஸ் பண்ணிருக்கேன். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் வந்து உங்களுக்கு 79 rupees பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. என்னோட நம்பர் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் கொடுக்குறேன். நீங்கள் வந்து என்ன வாட்ஸ்அப் கான்டெக்ட் பண்ணுங்க. தேங்க்யூ.